குழந்தைங்க எதுவுமே சாப்பிடல, எதுவுமே தண்ணி கூட குடிக்க மாட்டேன்றாங்க, கண்டினியூஸாக வாந்தி இருக்குது, யூரின் ரொம்ப கம்மியாக போகிறாங்க, ரொம்ப சோர்வாக இருக்காங்க. ஃபீவர் டைமில் திரும்பி சோர்வாக இருக்கிறது நார்மல். பட் ரொம்ப சோர்வாக இருக்காங்க, சாப்பாடு கூட எழுந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை மூச்சு வாங்குறது அப்படின்னா தென் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும் ஹாஸ்பிட்டலுக்கு எனி டைம். ஸோ ஈவன் இந்த ஃபஸ்ட் டே ஆஃப் ஃபீவராக இருந்தால் கூட கூட்டிகிட்டு வரலாம். பட் மெனி டைம்ஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் இது மாதிரி ரிப்பீட்டாக அவங்க வந்து பேரண்ட்ஸே கொடுப்பாங்க. ஸோ இது கொடுக்கறதுனால ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ்னு ஒரு பெரிய ப்ராப்ளம் வரும். ஸோ எப்படின்னா வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் நம்ம பாக்டீரியா நார்மலாக இருக்கிற பாக்டீரியா வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஆகிட்டு அது மல்டிப்ளை ஆகிட்டு நெக்ஸ்ட் டைம் ஆக்சுவலாக பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அந்த ஆன்டிபயோட்டிக்கே வேலை செய்யாது. அப்புறம் நம்ம ஹையர் ஆன்டிபயோட்டிக்ஸ், ரொம்ப காஸ்ட்லியான ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கணும், ப்ரொலாங்டாக இருக்கும், அந்த இல்னஸ்ஸு அட்மிஷன் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தி காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அந்த வைரல் இன்ஃபெக்ஷன், ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் இதுதான் முக்கால்வாசி பரவும். ஸோ இது வந்து ஒரு குழந்தை வந்து இருமும் போது இல்லை ஸ்னீஸ் பண்ணும் போது தும்பும் போது பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஈஸியாக பரவும். ஸோ பேஷண்ட்ஸ் வரும்போது நான் சொல்வேன், அவங்க கேட்பாங்க நாளைக்கு அனுப்பலாமா ஸ்கூலுக்கு, கேட்கும் போது நான் சொல்வேன். ஆன்டிபயோட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அகெயின் இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம இப்போ ஒரு 5 days கோர்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம செகண்ட் டே 3rd டேவே ஸ்டாப் பண்ணுறோன்னா அப்புறம் அந்த பார்ஷியலி ட்ரீட்டட் இன்ஃபெக்ஷன் ஒன்று வந்து திரும்பி வரலாம், அப்படி இல்லைன்னா அந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் டெவலப் ஆகலாம். ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கும்போது நிறைய பேர் பனானா கொடுக்க மாட்டாங்க, ராகி கொடுக்க மாட்டாங்க, இளநீர், மோர் இதெல்லாம் தான் சைல்டு அந்த டைமில் கேட்பாங்க. பிகாஸ் அவங்களுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும், ஈஸி டு ஸ்வாலோ, ஈஸி டு டைஜஸ்ட். பட் இவங்க வந்து கொடுக்காதனால வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இது மட்டும் கொடுப்பாங்க அப்படின்னா சைல்டு வில் நாட் ஹேவ் appetite. காஸ்மோ ஹெல்த் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ரெயின்போ ஹாஸ்பிட்டல் கிண்டியில இருந்து குழந்தை நல மருத்துவர் டாக்டர் வைஷ்ணவி நம்ம கூட இணைந்திருக்காங்க. ஆரோக்கியம் குறித்த சந்தேகங்களை டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், தேங்க்யூ. டாக்டர், இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து பெரும்பாலும் இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அடிக்கடி சளி பிடிக்கிறது, ஜலதோஷம் பிடிக்கிறது, இந்த கோல்டு காஃப் தொந்தரவு தொடர்ந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உடனே சளி பிடிச்சிருச்சா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சளி பிடித்த குழந்தைகளை நம்ம முதல்ல எப்படி ட்ரீட் பண்ணணும்? எடுத்த உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போறது அப்படிங்கிறது சரியான விஷயம் தானா? எஸ், ரொம்ப கரெக்டான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம பார்த்தோம்னா காஃப் கோல்டுக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி வந்து நம்ம ரொம்ப சிரப்ஸ் இல்லை காஃப் சிரப்ஸ் ஒர்க் ஆகாது. அண்ட் செகண்ட், இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி டேக் டு ஹாஸ்பிட்டல், ஆன்டிபயோட்டிக்கும் ஆரம்பிச்சிருவாங்க. இது ரொம்ப தவறு. ஏன்னா வந்து முக்கால்வாசி இட் இஸ் பிகாஸ் ஆஃப் வைரல் தான் இந்த குழந்தைங்களுக்கு சளி இல்லை இருமல் இருக்கிறது. ஸோ பெரும்பாலும் வி கேன் ட்ரை ஹோம் ரெமெடிஸ். ஸோ அதாவது கஷாயம் கொடுக்கறது, ஸோ ஒரு சுடு தண்ணியில் வந்து துளசி, க்ரஷ்ட் ஜிஞ்சர், அப்புறம் தனியா சீட்ஸை வந்து கொஞ்சம் வதக்கி போடுறது, பெப்பர்கார்ன் அந்த மிளகு அதை வந்து சேர்க்கறது, மஞ்சள் அண்ட் கொஞ்சோண்டு அதான் எப்படியும் பெப்பர் சேர்த்துருக்கோம். ஸோ எல்லாத்தையும் கொதிக்க வச்சு ஆற வைக்கும் போது ஜாகரி ஆட் பண்ணலாம், இல்லைனா ஹனி. மோர் தென் 1 year சைல்டுக்கு வந்து ஹனி ஆட் பண்ணலாம் டேஸ்ட்டுக்காக. அதை வடிகட்டி அப்பப்போ ஒரு சிப்ஸ் அது மாதிரி கொடுத்தா ஆக்சுவலாக ரொம்ப இதமாக இருக்கும். ஸோ காஃப் கோல்டுக்கும் நல்லது, அண்ட் சைல்டோட த்ரோட் பெயின் இருந்தாலும் அது நல்ல ஹெல்ப் ஆகும். அண்ட் இன்னொன்று வந்து வெந்நீரில் வந்து கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு அது கொஞ்சம் 5 years old சைல்டு அது மாதிரி வந்து காகிள் பண்ண சொல்கிறது, ஸோ குப்ளிக்க சொல்கிறது, அதுவும் ரொம்ப நல்லது. அது இல்லாமல் சப்போஸ் நம்ம மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னா ஸ்டீம் இன்ஹலேஷன், ஸோ ஆவி பிடிக்கிறது. ஸோ அது வந்து ஒரு ஓப்பன் பாத்திரம் அதில் வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து சம்டைம்ஸ் பை மிஸ்டேக் சைல்டு வந்து கையை அது மாதிரி போடலாம், ஸ்கேல்ட் இன்ஜுரிஸ், பேர்ன் இன்ஜுரிஸ் ஆகலாம். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு வேப்பரைசர்னு கிடைக்கும், 300-400 rupees கூட இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் வெறும் டேப் வாட்டர் மட்டும் போட்டுனா போதும். என்ன போடக்கூடாது அப்படின்னா அந்த கற்பூரம், ஏன்னா அதெல்லாம் வந்து ஃபிட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கற்பூரம் போடக்கூடாது. ஆர் வேறு இந்த யூக்கலிப்டஸ் ஆயில், இதெல்லாமே வந்து ஃபிட்ஸ்க்கான சீஜர் ட்ரிகர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இட் கேன் காஸ் ஃபிட்ஸ், அதனால இது தவிர்க்கணும். பட் ஸ்டீம் இன்ஹலேஷன் நல்லது, நேசல் ட்ராப்ஸ் அது மாதிரி போடலாம். ஓகே. அண்ட் பொதுவாகவே வந்து நம்ம ஊர்களில் கேட்டிருக்கோம், வந்து இந்த கற்பூரம் போடும்போது நெஞ்சு சளி வந்து கரையும். குறிப்பாக குழந்தைகளுக்கு வந்து இதை நம்ம பயன்படுத்துறத வந்து ரொம்ப இயல்பாக வந்து பார்க்குறோம். இது யூஸ் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு வேற என்ன மாதிரியான பாதிப்பு வர வாய்ப்புகள் இருக்குது டாக்டர்? ஸோ அந்த இரிட்டபிலிட்டி அண்ட் சப்போஸ் வந்து ஏன்னா இது ஸ்கின்ல போட்டால் கூட அது அப்சார்ப் ஆகும். ஸோ சம்டைம்ஸ் வாமிட்டிங் வரலாம், அந்த ஃபிட்ஸ் வரலாம், இரிட்டபிலிட்டி வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்.
வாட் தே கேன் கிவ் இன்ஸ்டன்ட் சூப்ஸ் கொடுக்கலாம். ஸோ எஸ்பெஷலி வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வந்து அந்த சிக்கன் சூப் அண்ட் அந்த ஆட்டுக்கால் சூப் இருக்கு இல்லையா, அது 2மே ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கொலாஜன், கான்ட்ரைட்டின் அண்ட் அதர் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. தட் வில் ஹெல்ப் ஃபார் த ஃப்ளெம் அண்ட் காஃப் டு செட்டில் ஃபாஸ்ட். ஆர் வெஜிடபிள் சூப்ஸ், வெஜிடேரியன்ஸ்க்கு வெஜிடபிள் சூப்ஸ் கொடுக்கலாம். ஓகே. இப்போ இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாரி சளி, காய்ச்சல் இருக்கு அப்படின்னா, உடனடியா வந்து இந்த ஹோம் ரெமடிஸா இந்த மாரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இதே கோல்டு இதெல்லாம் குடுத்து கூட ஹோம் ரெமடிஸ் குடுத்தும் கேட்கல அப்படிங்கும்போது, எவ்வளோ நாள் கழிச்சு நம்ம ஒரு குழந்தை நல மருத்துவர போய் பார்க்கறது நல்லது? ஒரு 2-3 டேஸ் ஆன் ஆவரேஜ் வெயிட் பண்ணலாம். எஸ்பெஷலி ஈவன் ஃபீவருக்கு கூட, ஏன்னா வைரல் ஃபீவர் கூட 3-5 டேஸ் மினிமம் ஆகும் கம்ப்ளீட்டா செட்டில் ஆகிறதுக்கு. பட் சப்போஸ் வந்து நான் டேஞ்சர் சைன் சொல்றேன். ஸோ சப்போஸ் வந்து குழந்தைங்க எதுவுமே சாப்பிடல, எதுவுமே தண்ணி கூட குடிக்க மாட்டேன்றாங்க, கண்டினியூஸா வாந்தி இருக்கு, யூரின் ரொம்ப கம்மியா போறாங்க, ரொம்ப சோர்வா இருக்காங்க. ஃபீவர் டைம்ல திரும்பி சோர்வா இருக்கிறது நார்மல். பட் ரொம்ப சோர்வா இருக்காங்க, சாப்பாடு கூட எழுந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, இல்ல மூச்சு வாங்குறது அப்படின்னா, தென் கண்டிப்பா கூட்டிட்டு வரணும் ஹாஸ்பிட்டலுக்கு எனி டைம். ஸோ ஈவன் த ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஃபீவரா இருந்தா கூட கூட்டிட்டு வரலாம். பட் யூசுவலா வந்து 3-5 டேஸ் வெயிட் பண்ணலாம். 3 டேஸ் அட்லீஸ்ட் வெயிட் பண்ணி 3rd டே வந்து டாக்டர் பாருங்க. ஏன்னா அகெயின் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து நிறைய பேர் கூட்டிட்டு வந்து சொல்லுவாங்க டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா. பட் ஃபர்ஸ்ட் டே அகெயின் அன்லெஸ் சைல்டு சிக் நம்மளுக்கு வந்து எதுவும் பெருசா தெரியாது பிளட் டெஸ்ட்ல. ஸோ அதனால தே கேன் டேக் கேர் அட் ஹோம் வித் பேராசிட்டமால் அண்ட் ஹோம் ரெமெடிஸ். ஓகே. இன்னும் நெறைய பேரண்ட்ஸ் பண்ணக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு தடவ டாக்டர் கிட்ட போய் குழந்தைக்கு சளி இருக்கு அப்படின்னு ஒரு மருந்து எழுதி குடுத்துட்டாங்க அப்படின்னா, அதே பிரிஸ்கிரிப்ஷன திரும்ப திரும்ப குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாதப்போ, இதே சளி வரும்போது, அதையே ஓவர் த கவுண்டர்ல வந்து வாங்கி யூஸ் பண்றாங்க. இந்த மாரியான முறை சரிதானா? இது பண்றதுனால குழந்தைக்கு வேற என்ன மாரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு? ஸோ அகெயின் மெனி டைம்ஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் இது மாதிரி ரிப்பீட்டா அவங்க வந்து பேரண்ட்ஸே குடுப்பாங்க. ஸோ இது குடுக்கறதுனால ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ்னு ஒரு பெரிய ப்ராப்ளம் வரும். ஸோ எப்படின்னா வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் நம்ம பாக்டீரியா நார்மலா இருக்கிற பாக்டீரியா வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஆயிட்டு, அது மல்டிப்ளை ஆயிட்டு, நெக்ஸ்ட் டைம் ஆக்சுவலா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அந்த ஆன்டிபயோட்டிக்கே வேலை செய்யாது. அப்புறம் நம்ம ஹையர் ஆன்டிபயோட்டிக்ஸ், ரொம்ப காஸ்ட்லியான ஆன்டிபயோட்டிக்ஸ் குடுக்கணும், ப்ரொலாங்டா இருக்கும். அந்த இல்னஸ், அட்மிஷன் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தி காம்ப்ளிகேட்டடா தான் இருக்கும். ஸோ இது அவாய்ட் பண்ணுறதுக்கு தே ஷுட் நாட் ரிப்பீட் த ஆன்டிபயோட்டிக் பிரிஸ்கிரிப்ஷன். அகெயின் வந்து ஈச் டைப் ஆஃப் இன்ஃபெக்ஷன் வந்து வேற வேற இது. ஸோ அதுக்கு வேற வேற ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கணும். இப்போ டைரியா கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்ஸ் நீங்கள் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை செய்யாது. இட் வில் ஒன்லி காஸ் சைட் எஃபெக்ட்ஸ். ஸோ அதை அவாய்ட் பண்ணும். அகெயின் கோல்ட் காஃப் மெடிசன்ஸ் கூட சம்டைம்ஸ் இட்ஸ் பர்டிகுலர். இப்போ வெட் காஃப் இருக்குன்னா அதுக்கு ஒரு டைப் ஆஃப் காஃப் சிரப், ட்ரை காஃப் இல்லை வீசிங்னா அதுக்கு வேற மாதிரி ஒரு சிரப். ஸோ பேரண்ட்ஸ் வந்து அவங்களே வந்து தானா தே ஷுட் நாட் பி ரிப்பீட்டிங் இட் லைக் தட். ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த மருந்துகள வந்து நம்ம திரும்ப திரும்ப குடுக்கும்போது, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. அதனால மருந்து வேலை செய்யாமயே போயிடும் அப்படிங்கிறது தான் சொல்ல வருது இல்லையா? Yes. ஓகே. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாரி உடல்நலம் சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது, அவங்க ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க அப்படிங்கும்போது, மத்த குழந்தைங்களுக்கும் அது பரவறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல வேற ஏதாவது குழந்தைக்கு வந்து இந்த மாரி சளி, தும்பல் எல்லாம் இருக்கு தொடர்ந்து அப்படின்னா, அது நம்ம குழந்தைங்கள பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா டாக்டர்? எஸ், கண்டிப்பா. ஏன்னா முக்காவாசி அகெயின் அந்த சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அந்த வைரல் இன்ஃபெக்ஷன், ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் இதுதான் முக்காவாசி பரவும். ஸோ இது வந்து ஒரு குழந்தை வந்து இருமும் போது, இல்லை ஸ்னீஸ் பண்ணும் போது, தும்பும் போது பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஈஸியாக பரவும். ஸோ பேஷண்ட்ஸ் வரும்போது நான் சொல்வேன், அவங்க கேட்பாங்க நாளைக்கு அனுப்பலாமா ஸ்கூலுக்கு. கேட்கும்போது நான் சொல்வேன், இல்லை ஒரு 2-3 டேஸ் ரெஸ்ட் எடுக்கட்டும் வீட்டில். எஸ்பெஷலி ஃபார் யங்கர் ஏஜ், போர்டு எக்ஸாம் எல்லாம் இருக்காத குழந்தைங்களுக்கு வந்து தே கேன் டெஃபினெட்லி ஸ்டே ஹோம் அண்ட் இட்ஸ் பெட்டர். அண்ட் சப்போஸ் வந்து இல்லை எக்ஸாம் இருக்குது கண்டிப்பாக போயே ஆகணும், அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து மாஸ்க் போட்டு அனுப்பலாம். ஸோ அட்லீஸ்ட் ஒரு கிளாத் மாஸ்க் ஆர் அந்த N95 முடிஞ்சா, எஸ்பெஷலி நிறைய காஃப் இருந்தால் அது தே கேன் வேர் தட், ஸோ தட் மற்றவங்களுக்கு பரவாமல் இருக்கும். ஓகே. இப்போ உடம்பு சரியில்ல நம்ம டாக்டர்ட்ட போகும்போது, ஒரு கோர்ஸ் ஆஃப் மெடிசின் அப்படின்னு குடுக்குறாங்க. 3 நாள், 7 நாள் இந்த மாரி இந்த மருந்துகள தொடர்ந்து எடுக்கணும் அப்படின்னு. ஆனா ஒரு சில குழந்தைகள் வந்து அத கன்டினியூஸா எடுக்க மாட்டாங்க. 2 நாள்லயே பிரேக் பண்ணிடுவாங்க. 1 நாள் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. இந்த கோர்ஸ கம்ப்ளீட் பண்றது அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம் டாக்டர்? ஸோ இது ஆன்டிபயோட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அகெயின் இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம இப்போ ஒரு 5 டேஸ் கோர்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம செகண்ட் டேல 3rd டேவே ஸ்டாப் பண்ணுறோன்னா, அப்புறம் அந்த பார்ஷியலி ட்ரீட்டட் இன்ஃபெக்ஷன் ஒன்று வந்து திரும்பி வரலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் டெவலப் ஆகலாம். ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் தான் பண்ணியே ஆகணும். மற்ற இது சப்போஸ் காஃப் குறைஞ்சிருக்கு, கோல்டு குறைஞ்சிருக்குன்னா தட்ஸ் ஓகே. கோல்டு காஃப் சிரப்பை ஸ்டாப் பண்ணுறது பரவாயில்ல. பட் ஆன்டிபயோட்டிக்ஸ் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே. பொதுவா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, அப்ப கோல்டு, காஃப் இருக்கும்போது கோல்டான ஐட்டம்ஸ் வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ ஃபுட்ட பொறுத்த வரைக்கும் இந்த மாரி கோல்டு இருக்கிற டைம்ல வேற என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள அதிகமா எடுத்துக்கலாம் டாக்டர்? ஸோ நான் சொன்ன மாதிரி கஷாயம், சூப்ஸு,
கஞ்சி. ஸோ இது எல்லாமே வந்து இதமா இருக்கும். ஈஸி டு ஸ்வாலோ. ஸோ சைல்டு வந்து கொஞ்சம் விரும்பி எடுப்பாங்க. அனதர் திங் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ். ஸோ இது ஒரு பெரிய மித் விச் ஆக்சுவலா நம்ம ஐ திங்க் வி ஷுட் பிரேக். ஏன்னா நெறைய பேர் பனானா குடுக்க மாட்டாங்க, ராகி குடுக்க மாட்டாங்க, இளநீர், மோர் இதெல்லாம் தான் சைல்டு அந்த டைம்ல கேட்பாங்க. பிகாஸ் அவங்களுக்கு கொஞ்சம் இதமா இருக்கும். ஈஸி டு ஸ்வாலோ, ஈஸி டு டைஜஸ்ட். பட் இவங்க வந்து குடுக்காதனால வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா இது மட்டும் குடுப்பாங்க அப்படின்னா, சைல்டு வில் நாட் ஹேவ் ஆப்பிடைட். ஸோ அவங்க எல்லாமே பொதுவா எல்லா பேரண்ட்ஸும் சொல்றது தான். எதுவுமே சாப்பிடல, எதுவுமே சாப்பிடலன்னு. ஸோ நம்ம வந்து வி ஷுட் கிவ் ஹோம் ஃபுட், ஹெல்தி ஃபுட். ஃப்ரிட்ஜ்ல இருந்து எதுவும் வேண்டாம். திங்ஸ் லைக் சாக்லேட், கொக்கோ அதெல்லாம் வந்து காஃப் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அத அவாய்ட் பண்ணும். பட் ரூம் டெம்பரேச்சர்ல வந்து நீங்க இளநீர் குடுக்கலாம், மோர் குடுக்கலாம், தயிர் குடுக்கலாம். பிகாஸ் தயிர் சாதம் அகைன் எஸ்பெஷலி வயித்துப்போக்கு இருக்கும்போது இட் இஸ் வெரி குட். ஸ்டமக்காக ரொம்ப குட். ஸோ இது இட்லி, இடியாப்பம் அதெல்லாமே யூ கேன் கிவ். ராகி கூட குடுக்கலாம். ஓகே. இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் குறிப்பா நம்ம சொல்லணும்னா, இந்த கோல்ட் ஃபீவர் இருக்கிற டைம் எல்லாம் பன் எல்லாம் வந்து குடுப்பாங்க. இது டைஜஸ்ட் ப்ராப்ளம் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல இந்த கோல்டு காஃப் இருக்கிற டைம்ல இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடலாமா டாக்டர்? ட்ரை டு அவாய்ட். ஏன்னா என்ன சொன்னாலும் அவங்க ஏதாச்சும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆர் சம்திங் யூஸ் பண்ணியிருப்பாங்க விச் கேன் அகைன் ட்ரிகர் ப்ராப்ளம்ஸ். ஸோ முக்காவாசி ஹோம் ஃபுட் இஸ் ஆல்வேஸ் பெஸ்ட். ஓகே. அண்ட் இந்த மாதிரி டைம்ல தான் நமக்கு வந்து ஏதாவது காரமா சாப்பிடணும் போல இருக்கும். லைக் பிரியாணி மாதிரி இந்த மாதிரி ஹெவி ஃபுட்ஸ் எல்லாம் வந்து கோல்ட் டைம்ல, ஃபீவர் டைம்ல எடுத்துக்கலாமா டாக்டர்? நீங்க சூப்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ சிக்கன் சூப், மட்டன் போன் சூப் அகைன் ரொம்ப நல்லது. ரசம் சாதம் அது மாதிரி சாப்பிடலாம். பட் ட்ரை டு அவாய்ட் வெரி ஹெவி திங்ஸ் பிகாஸ் உங்க பாடி வந்து ஹீலிங்காக இட் வில் பி ஃபோக்கஸிங். நம்ம வந்து ரொம்ப ஹெவியா குடுத்தோம்னா அப்புறம் டைஜஸ்டிங்லேயே பாதி எனர்ஜி போகும். ஸோ ஹீலிங் வில் டேக் லாங்கர். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து ஒரு குழந்தைக்கு ஃபீவர் இருக்கு, கோல்டு இருக்கு அப்படின்னா அவங்கள நம்ம எப்படி டேக் கேர் பண்ணிக்கணும், என்ன மாதிரியான மெடிசன் நம்ம ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தி எங்களுக்கு நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி டாக்டர். தேங்க்யூ ஸோ மச்.